so beautiful. Help me to buy my socks. Fine. Fine. என்ன மெனு? கிளாசிக் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், பெரி பெரி ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், லெமன் சில்லி, வேண்டாம் நாச்சோஸ். வேணாம். கிளாசிக் ஃப்ரைஸ். இது ஓகே. ஓ ஃபைன். ஆர்டர் பண்ணியாச்சு. ஓகே வெயிட் பண்றேன். சீஸ் மட்டும் சரி. என்னதான் பிரச்சனை? ஏன் ஆர்டர் அடிச்சுனே இருக்கீங்க? வெயிட் பண்ணுங்க. ப்ரோ நீங்க ஆர்சி வாரியரா? ஆமா, நான் தான் ஆர்சி வாரியர். ப்ரோ என்ன ப்ரோ வாங்க வந்திருக்கீங்க? இந்த கடையில? ஆமா தம்பி, இந்த கடையில ஸ்நாக்ஸ் வாங்க வந்திருக்கேன். ஹாய் பியூட்டி. 5 minutes வெயிட் பண்ணுங்க. சரி 5 minutes தானே, நான் வெயிட் பண்றேன். ஓபன் பண்ணு. க்ளோஸ் பண்ணிக்கோங்க. சரி, நானே க்ளோஸ் பண்ணிக்கிறேன். டாடா. பை. போயிட்டு வரேன். வாடி, சொன்னதா ஸ்நாக்ஸ் வாங்கியாச்சு. டேஸ்டா வாங்க போ வீட்டுக்கு.